ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, ரிலையன்ஸில் 2 ப்ராடக்ட் வாங்கணும். ஒன்று மிக்ஸி, இன்னொன்று வந்து மைக்ரோவன் தான் பற்றி பார்க்க போகிறோம். மிக்ஸியோட வீடியோ யாராவது பார்க்கலன்னா அவங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், ஐகான்லேயும் கொடுக்குறேன், போய் பார்த்துக்கோங்க. இப்போ நம்ம மைக்ரோவன் பற்றி பார்க்கலாம் வாங்க. நிறைய வெரைட்டி இருக்கு, பாத்தீங்கன்னா தெரியும். ஒரு 3 ரேக்கெட் இருக்கு. ஸோ எது வாங்குறதுனே தெரியல, ஒரு குழப்பமா இருக்கு. நான் ஃபர்ஸ்ட் டைம் அவன் வாங்குறதால நான் சில கேள்விகள் அவங்கள்ட்ட கேட்க போறேன். அது உங்களுக்கும் யூஸ்ஃபுல்லா இருக்கும். இப்போ ஃபர்ஸ்ட் டைம் நான் ஒரு அவன் யூஸ் பண்றோம் அப்படின்னா அதுல என்னென்ன வேணும், எது பார்க்கணும் அப்படின்றத அவங்கள்ட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. வணக்கம் மேம். இப்போ அவன்ல பாத்தீங்கன்னா வந்து 3 டைப் ஆஃப் அவன் இருக்கு. என்னன்னு பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து சோளம் சொல்லுவாங்க. சோளம்ன்றது என்னென்ன பண்ணணும்னா ஒன்லி ப்ரீஹீட் மட்டும் பண்ணிக்கலாம். ப்ரீஹீட் மட்டும் பண்ணிக்கலாம். ப்ரீஹீட் என்னன்னு பாத்தீங்கன்னா இப்போ டீ யூஸ் பண்றது, ப்ளஸ் வந்து பாத்தீங்கன்னா சாதம் வைக்கிறது, இந்த மாதிரி பாயிலிங் ஐட்டம் மட்டும் நம்ம வந்து பண்ணிக்கலாம். அது சோளம் போறீங்கன்னா நெக்ஸ்ட் சோளம்னா எதுக்கு எக்ஸாம்பிள் ஏதாவது இருக்கா? இதா இருக்கு பாருங்க, இதுதான் சோளம்ன்றது. இதுல என்னென்ன இருக்குன்னா ஒன்லி வந்து பாத்தீங்கன்னா மைக்ரோவேவ் மட்டும் தான் ஒர்க் ஆகும். கன்வெக்ஷன் மோட்ஸ் ஒர்க் ஆகாது. ஒன்லி காயில்ஸ் எது இருக்காது, எலக்ட்ரிக் வேவ் மட்டும் தான் கொடுத்துருப்பாங்க. இது அந்த எலக்ட்ரிக் வேவ் தான் என்ன பண்ணணும்னா உங்களுக்கு வந்து வர அந்த கரண்ட்டை வந்து மைக்ரோவேவ் கன்வெர்ட் பண்ணி உங்களுக்கு வந்து பாயில் பண்ணி கொடுக்குது. நம்மளுக்கு அந்த ஒரு ஆப்ஷனோட இது வரும். சோளம் போறப்ப இது வந்து ஒன்லி பாயிலிங் ப்ரீஹீட் மட்டும் பண்ண முடியும். அடிஷனல் ஒன்று இருக்குது, கிரில் ஆப்ஷன் செகண்ட் ஸ்டேஜ். அதுவும் இந்த தந்தூரி சிக்கன் எல்லாம் பண்றவங்க வந்து அதை லைக் பண்ணுவாங்க. அது இப்போ அதுல என்னென்ன பண்ணலாம் பாத்தீங்கன்னா சேமியில சொன்னோம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு அந்த பாயிலிங் பண்ற ப்ரீஹீட் பண்ற ஆப்ஷன் அதுவும் பண்ணிக்கலாம். அந்த கிரில்ல அடிஷனலா வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு கிரில்லிங் ஆப்ஷனும் பண்ணிக்கலாம். நம்ம அந்த ஒரு ஆப்ஷனோட உங்களுக்கு அதுல போற பாத்தீங்கன்னா கன்வெக்ஷன் மூட்ஸ் அது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு காயில் ஒர்க் ஆகும். ப்ளஸ் வந்து பாத்தீங்கன்னா மைக்ரோவேவ் மூட்ஸும் அதுல வந்து கொடுத்துருப்பாங்க கிரில் ஆப்ஷன்ல போறப்போ. நெக்ஸ்ட் ஸ்டேஜ் தான் வந்து கன்வெக்ஷன் மூடு. கன்வெக்ஷன் என்னன்னா பாத்தீங்கன்னா பேக்கிங் பண்ணிக்கலாம், கிரில்லிங் பண்ணிக்கலாம், அந்த சோளம் சொன்ன பாத்தீங்கன்னா பாயிலிங், இந்த மூணுமே பண்றது அந்த கன்வெக்ஷன் மூடு சொல்லுவாங்க. கன்வெக்ஷன் அவன்றது பாத்தீங்கன்னா ஸ்டார்டிங் வந்து 20 லிட்டர் இருந்து ஸ்டார்ட் ஆகும். நம்மகிட்ட 20 லிட்டர் தான் உங்களுக்கு வந்து ஸ்டார்டிங் வந்து இந்த 20 இந்த ஹை பிராண்ட்ல வரும். நெக்ஸ்ட் 21 எல்ஜில வரும். உங்களுக்கு இது ரெண்டு தான் டிஃபரெண்டா வரும். பட் வந்து நீங்க வந்து நம்மளுடைய யூசேஜ் பொறுத்த லிட்டர் கெபாசிட்டின்றது நீங்க வந்து பாத்தீங்கன்னா இப்போ வெறும் நம்ம வந்து அதிகமா இல்ல, 2 பேர் தான் நான் இருக்கிறேன், எனக்கு வந்து அதிகமா ஸ்டோர் யூசேஜ்லாம் கிடையாது, ஜஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா பிஸ்கட் தான் பண்ணுவேன், அப்படி இல்லைன்னா பாத்தீங்கன்னா ஒரு பீஸ் அந்த மாதிரி தான் நார்மல் தான் பண்ண போறேன், கிரில் தான் பண்ணுவேன், பாயில் தான் பண்ணுவேன்னா நீங்க வந்து தாராளமா வந்து ரொம்ப காம்ஃபர்டபுள் சைஸ் எடுத்துக்கலாம். பட் என்னோட வந்து ரொம்ப நீட் அதிகமா இருக்கு, கேக் வந்து நான் அதிகமா கேக் பண்ணுவேன், அதிகமா வந்து பாருங்க தந்தூரியோட பண்ணுவேன், அப்படி போறீங்கன்னா நீங்க வந்து 28, 30 அந்த மாதிரி லிட்டர் கெபாசிட்டில போகலாம். இல்ல கெபாசிட்டி தான் இதுக்கு இதோட மாற்றத்தோட காரணமா? கெபாசிட்டி இருக்குல்ல, இது வந்து பாருங்க பேஸ் ஸ்டார்டிங் ரேஞ்ச். கெபாசிட்டி அதிகமா போக போக என்ன ஆகும்னா உங்களுக்கு வந்து ஃபீச்சர்ஸ் அதிகமா ஆட் ஆகும். இப்போ வந்து இப்போ நீ மைக்ரோவேவ்னு பாத்தீங்கன்னா டாப் மாடல்னு பாத்தீங்கன்னா ஐஎஃப்பி, எல்ஜி, சாம்சங், பேனசோனிக். இது வந்து நல்லா 3-4மே நல்லா இருக்கும் உங்களுக்கு. இதுலயும் ஃபேன் இந்த மைக்ரோவேவ்ல இது வந்து என்ன டிஃபரெண்ட் ஆகும்னா அதுல இருக்கிற கேவிட்டி ஃபர்ஸ்ட் பார்க்கணும். ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா கேவிட்டி என்ன சொல்லிடுறேன் உங்களுக்கு. இது வந்து பாருங்க எல்ஜி மைக்ரோவேவ்னு, இது வந்து ஐஎஃப்பி மைக்ரோவேவ். இதோட மாடல் 30 அப்பார்ச்சுட்டு. இதுல மாடல் வந்து பாத்தீங்கன்னா BWEF. ஓகேங்களா, இந்த கோட்டிங் இருக்கு பாத்தீங்களா, இது பேர் தான் கேவிட்டின்னு சொல்லுவாங்க. இது வந்து ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் கேவிட்டின்னு. ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் கேவிட்டினா என்னன்னு பாத்தீங்கன்னா ரஸ்டிங் ஆகாம இருக்கும். ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா கிளீனிங் பர்பஸ் கொஞ்சம் ஈஸியா இருக்கும். இது வந்து சாம்சங்ல பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து செராமிக் கேவிட்டின்னு கொடுத்துருப்பாங்க. இதுல மட்டும் தான் டிஃபரன்சியேஷன் ஆகும். மற்றாடி எல்ஜி, ஐஎஃப்பி, பேனசோனிக், காட்ரேஜ் இந்த மாதிரி எந்த பிராண்ட் போனாலுமே உங்களுக்கு வந்து ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் கேவிட்டி தான். இது மட்டும் உங்களுக்கு செராமிக் கேவிட்டில கொடுத்துருப்பாங்க. இந்த செராமிக் கேவிட்டி என்னன்னா பாத்தீங்கன்னா ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் மேல ஒரு கோட்டிங்ன்றது கொடுத்துருப்பாங்க. இதெல்லாம் பெனிஃபிட்ஸும் இருக்குது உங்களுக்கு, ப்ளஸ் நெகட்டிவ் தாட்ஸும் இருக்குது உங்களுக்கு. நெகட்டிவ் செராமிக்ன்றது மேக்ஸிமம் வந்து உடம்புக்கு ஹெல்த்னு சொல்லுவாங்க. எக்ஸாம்பிள் வந்து நம்ம நான்ஸ்டிக் தாவலை யூஸ் பண்ணுவோம் பாத்தீங்களா, நான்ஸ்டிக் தாவலை வந்து நீங்க எந்த மாதிரி கரண்ட் யூஸ் பண்ணுவீங்க? ஏன் உங்க வந்து ஸ்டீல் யூஸ் பண்ண மாட்டீங்க? அதே கான்செப்ட் தான். ஓகேங்களா, அதே தான் உங்களுக்கு இதுல. பட் வந்து என்ன வந்து எப்படின்னா உங்களுக்கு வந்து இது இன்னொரு பெனிஃபிட் என்னன்னு பாத்தீங்கன்னா செராமிக்ன்றதால வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஹீட் நல்லா அப்சர்வ் பண்ணக்கூடிய கெபாசிட்டி கொடுக்கும். அந்த கான்செப்டோட உங்களுக்கு வரும். அப்புறம் நெக்ஸ்ட் நம்ம ரெண்டாவது பார்க்க வேண்டியது என்னன்னா மைக்ரோவேவ்ல உள்ள இருக்கிற இதுல பொறுத்தவரையும் 2 கொடுக்குறாங்களா? இது நார்மல் பேசிக் மாடல் உங்களுக்கு. இதுல வந்து என்னன்னா இப்போ இந்த மாதிரி மாடல் எல்லாம் போறீங்கன்னா நம்மளுக்கு என்ன வரும்னா நம்ம சிக்கனு பிளஸ் ஃபிஷ் அந்த மாதிரி ஃப்ரை பண்றோம்னா இது மேலதான் பீஸ் பீஸா கட் பண்ணி சைஸா கட் பண்ணி வைக்கிற மாதிரி கொடுத்துருப்பாங்க. இத வந்து பாத்தீங்கன்னா இப்போ நீங்க வந்து இது வந்து காமனா வந்து இருக்கணும். இந்த பிளேட்ன்றது காமனா இருக்கக்கூடியது. ஓகேங்களா, இது வந்து காமனா இருக்கக்கூடியது, வந்து ரொட்டேட் ஆகும் உங்களுக்கு. இது வந்து பாத்தீங்கன்னா முடியுமா? ஷூர் எடுக்கலாம், இப்படியே இருக்க மாதிரி இருக்கும்.
வைப்பாங்க. ஓகே. இது மேல வச்சிருக்கோம். நம்ம வந்து இப்போ இந்த பிளேட் எதுக்குன்னா இப்போ வந்து பிஸ்கெட்ஸ் ப்ளஸ் வந்து பாருங்க பேக்கிங் ஐட்டம்லாம் பண்ணுவோம் பாத்தீங்களா, அதெல்லாம் வந்து பாருங்க இது மேல வச்சு பண்ற மாதிரி இருக்கும். கிரில்லிங் பண்ணிட்டீங்கன்னா நம்ம இது யூஸ் பண்ற மாதிரி இருக்கும். இது வந்து கிரில்லிங் பண்றதுக்கு யூஸ் பண்ணுவாங்க. இப்படி வச்சு இது வந்து பாருங்க எடுத்துட்டு இப்படிதான் வைக்கிற மாதிரி இருக்கும். ஓகே. இப்படி ஃபிட் பண்ற மாதிரி இருக்கும். இது வந்து வச்சுக்கலாம். இது கொஞ்சம் ஹைட் கம்மி அதான். இது வச்சுட்டு இது வந்து இதுக்கு மேல ஃபிட் பண்ற மாதிரி கொடுத்துருப்பாங்க. மாடல். ஓகே. அதே 28ல கொஞ்சம் அட்வான்ஸா நல்ல மாடலா போறீங்கன்னா சர்வீஸ் பேக்கப் சொல்றதுனா இந்த மாடல் வரும் LGல. இது ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் கொடி தான் கொடுத்துருப்பாங்க. இது சார்கோல் ஆப்ஷன் வரும் இந்த மாடல் போறப்போ. சார்கோல் என்னன்னு பாத்தீங்கன்னா இப்போ வந்து லைட்டிங் தெரியுது உங்களுக்கு. இந்த பாருங்க இது உள்ள ஒரு லைட் கொடுத்துருக்காங்க சரிங்களா. இந்த லைட்டிங் என்னன்னா இப்போ வந்து நம்ம ஸ்மோக்கல் ஃப்ளவர் வந்து கொடுக்கக்கூடிய கெப்பாசிட்டியில் வரும் சார்கோல்ன்றது உங்களுக்கு. அதனால எப்படின்னா உங்களுக்கு வந்து இது வந்து ரோட்டிசரி ஆப்ஷனோட வரும். ரோட்டரி சரியோட நம்ம வந்து 1 kg சிக்கன்ஸ் கூட முதல்ல ரொட்டேட்டை இன்சர்ட் பண்ணிட்டு தந்தூரி பண்ணுற ஆப்ஷன் கொடுத்து பார்பிக்யூவோட உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க இந்த மாடல் போகிறப்போ. இதில் ப்ளஸ் வந்து இதில் என்ன பெனிஃபிட் பார்த்தீங்கன்னா சார்கோல் பெனிஃபிட்டு, ரோட்டரி சரி பெனிஃபிட்டு. இது வந்து ஃபேன் மோட்டார் வைஸ் போகிறப்போ உங்களுக்கு வந்து பேக் சைடில் கொடுத்துருவாங்க ஃபேனுன்றது. ஓகே. பேக் சைடில் வரதுனாங்கன்னா உங்களுக்கு வந்து ஹீட்டுன்றது உங்களுக்கு ஸ்ட்ரைட்டாக வந்து த்ரோ அடிக்கும் உங்களுக்கு. இப்போ வந்து நம்ம ரொட்டேட் அதை கேட்கலாம் பண்ணுறீங்கன்னா வச்சுக்கோங்க, இந்த பிளேட்ஸ் வந்து ரொட்டேட் ஆகும் உங்களுக்கு வந்து வரும். இந்த மாதிரி ஃப்ளவர் பேட்டர்ன் கொடுத்துருப்பாங்க. மாடல் நேம் 30 FR32 வரும் உங்களுக்கு. இது வந்து நியூ மாடல் தான். இது என்ன பெனிஃபிட் இந்த மாடல் போறப்போ இப்போ எல்லா மைக்ரோலையும் ஃபேன் மோட்டார்ன்றது பேக் சைடில் கொடுத்துருப்பாங்க. ஆனா இதுல மட்டும் மேல டாப்ல கொடுத்துருப்பாங்க. எக்ஸாம்பிளுக்கு வந்து நம்ம சீலிங் ஃபேன் மாதிரி ஹீட்ன்றது மேல இருந்து த்ரோ வரப்போ நம்மளுக்கு வந்து பாயில்ன்றது வந்து ஈவனா கிடைக்கும். அந்த ஆப்ஷனோட ஒன்று அடிஷனல் கொடுத்துருப்பாங்க. நெக்ஸ்ட் போறப்போ இதுல வந்து ஸ்டீம் கிளீன் ஆப்ஷனோட வரும் உங்களுக்கு. ஸ்டீம் கிளீன் என்னன்னு பாத்தீங்கன்னா இப்போ நீங்க வந்து இப்போ கிரில் பண்றீங்க, ஒரு சிக்கனோ இல்ல ஃபிஷ்ஷோ இல்ல ஒரு பேக்கிங் சமோசா அந்த மாதிரி தான் பண்றீங்க. பண்ணிட்டு உடனே இப்போ உங்களுக்கு கூட டீ காஃபி போடணும், அப்படி இல்லைன்னா இப்போ ஒரு பாயில் பண்ணணும், சாம்பார் வைக்க போறீங்க, வெஜிடபிள்ஸ் பாயில் பண்ணணும், இல்ல வந்து பிரியாணி செய்யணும், அந்த மாதிரி செட் பண்ணா இது மாதிரி பண்ண அந்த மசாலா ஐட்டம் மட்டும் அப்படியே அப்சர்வ் ஆகும் இல்லையா. அந்த மாதிரி இஷ்யூ அவாய்ட் பண்றதுக்கு இந்த ஒரு பவுல்ல வந்து ஒரு எலுமிச்சை பழம் இருக்கு இல்லையா, ஒன்று புளிஞ்சு விட்டு இதில் வச்சிட்டீங்கன்னா இந்த ஸ்டீம் வச்சு ஸ்டீம் பண்ணும்போது ஒரு 5 minutes ப்ராசஸ் தான். அது என்ன பண்ணணும் உங்களுக்கு வந்து அந்த வாட்டர் அந்த எலுமிச்சை பழத்தை வந்து பாயில் ஆக்கி வேப்பரை கன்வெர்ட் பண்ணும். புகையை கன்வெர்ட் பண்றப்ப என்ன ஆகுனா நீங்க நார்மலா வந்து கிரில் பண்றப்போ ஆயில் வந்து ஆட் பண்ணுவீங்க. அடிக்கிறப்ப பொரியறப்ப என்ன ஆகுனா அந்த ஆயில்லாம் சைட்ல எல்லாம் அப்படியே வந்து தெரிக்கும் உங்களுக்கு. அது ஒண்ணு. ஸ்மெல்ஸ் அப்படியே சுத்திட்டு இருக்கும். அந்த எலுமிச்சை மரம் பாயில் ஆகினாங்கன்னா அந்த எண்ணெய் பிசு எல்லாம் ஃபர்ஸ்ட் வந்து லூஸ் பண்ணி கொடுக்கும். ரெண்டாவது போறப்போ அந்த பேட்ஸ் அப்சர்வ் பண்ணிக்கும். நெக்ஸ்ட் வந்து நம்ம வந்து ஒரு கிளாத்தை வச்சு கிளீன் பண்ண வந்து ஈஸியா வந்து கிளீன் பண்ண ஆப்ஷன் இருக்கும். அந்த பேட்ஸ் ஸ்மெல்லையும் அப்சர்வ் பண்ணிக்கும். அது ஒரு பெனிஃபிட்டா உங்களுக்கு வரும். பிளஸ் போறப்போ இதுல என்ன ஒரு பெனிஃபிட்னா இதுல வந்து எந்த மைக்ரோன்லயுமே வந்து டைம்ஸ் வந்து பாத்தீங்கன்னா இப்போ அந்த மினிட்ஸ்ல தான் வந்து அட்ஜஸ்ட் பண்ற மாதிரி, 1 minute 2 minutes அட்ஜஸ்ட் பண்ற மாதிரி, செகண்ட்லயே அட்ஜஸ்ட் பண்ற மாதிரி கொடுத்துருப்பாங்க. 10 minutes வரைக்கும் 1 minute 10 minutes கொடுத்துடலாம். செகண்ட்ஸ் வந்து 20 seconds 30 seconds வரைக்கும் அட்ஜஸ்ட் பண்றதுக்கு கொடுத்துருப்பாங்க. பிளஸ் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்பிக்யூ, வெயிட் ஃபாஸ்ட், ரீஹீட்னு தனித்தனி ஆப்ஷனா கொடுத்துருவாங்க. ஒரு சில பேர்ல வந்து பாத்தீங்கன்னா என்ன தெரியும்னா எனக்கு வந்து காம்பினா வந்தா வந்து ரொம்ப கஷ்டமா இருக்கு, செப்பரேட்டா இதுதான் ஈஸியா இருக்குன்றப்போ இந்த மாதிரி மாடல்லாம் வந்து சூஸ் பண்ணிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நிறைய மைக்ரோவன்ஸ் பார்த்துருப்பீங்க. புதுசாக வாங்கணும் அப்படின்னு ஆசைப்படுறவங்களுக்கு நிறைய டீட்டெயில்ஸும் இன்ஃபர்மேஷனும் இதன் மூலியமா கிடைச்சிருக்கும். ஏற்கனவே மைக்ரோவன் வாங்கியிருக்கிறவங்களுக்கு இதில் என்ன புது அப்டேட் இருக்கு, என்ன ரேட்ல இருக்கு அப்படின்றதும் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி புதுசாக மைக்ரோவன் வாங்குறேன் அப்படின்ற பட்சத்தில் இந்த வீடியோவை அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க, யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இதே மாதிரி வீடியோக்கள் தொடர்ந்து நம்ம சேனலில் வரணுமா, உங்களோட சப்போர்ட்டை லைக்காக எங்களுக்கு கொடுங்க. இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்துட்டு இருந்த எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பெல் ஐக்கானை ஃபாலோ பண்ணுங்க. டாடா, பை பாய்.